வணக்கம் நண்பர்களே, பைக் டாக்டர் தமிழ் உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். சென்னை பெரம்பூரிலிருந்து ஆனந்த். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, XL100 BS6 இந்த வண்டி வந்து ஸ்டார்டிங் ப்ராப்ளம். இது நண்பர் பார்த்துருக்காங்க, இது எடுத்துகிட்டு வந்து விட்ருக்காங்க. இப்போது என்னன்றதை இது ஃபால்ட் கோடெல்லாம் பார்த்தா எதுவும் இல்லை. ஸ்டார்ட் பண்ணால் நம்மளுக்கு ஸ்டார்ட் ஆகுது, அப்படியே ஆஃப் ஆகிடுது. மற்றபடி மால் ஃபங்க்ஷன் லைட்டு அதெல்லாம் எதுவுமே ஃபால்ட்டெல்லாம் எதுவும் இல்லை. இப்போ இதை ஸ்டார்ட் பண்ணுறோம், இந்த மாதிரி ஸ்டார்ட் ஆகுது, ஆஃப் ஆகிடுது. இதுதான் இதுக்கு கம்ப்ளைண்ட்டு. இதை நம்ம இதை பார்க்கலாம் அப்படின்னா, இது வந்து ஃபியூல் பம்ப்பு தான் இதில் கம்ப்ளைண்ட்டு. இப்போ இந்த ஃபியூல் பம்பில் இப்போ நம்ம பார்க்குறோம். இப்போ நம்ம இந்த ஃபியூல் பம்பு ஓஸை கழட்டுவோம். இப்போ பார்த்தீங்கன்னா ஃபியூல் பம்பு ஓஸை கழட்டினோன்னா பெட்ரோல் வந்துகிட்டே இருக்குது. சாவி இங்கே வந்து ஆஃபில் இருக்குது. ஆஃபில் இருக்கும்போது இங்கே பார்த்தீங்கன்னா இது பாட்டுக்கு லீக் ஆகிட்டே இருக்குது. இந்த மாதிரி வரக்கூடாது. இது எப்படி வரணும்னா, இப்போ நம்ம சாவி ஆன் பண்ணுறோம். ஆன் பண்ணும்போது இப்போ கீழே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வரணும். அதுக்கப்புறம் இங்கே சாவியில் வந்து ஆஃப் பண்ணிட்டோன்னே இங்கே இந்த மாதிரி லீக்கேஜ் ஆகக்கூடாது. இந்த மாதிரி லீக்கேஜ் ஆகிறதால என்ன ஆகுது, ஃபியூல் ப்ரெஷர் வந்து பற்ற மாட்டேங்குது. அதனால் இன்ஜெக்டர் மூலிமா பெட்ரோல் தெளிக்காததால் வண்டி சரியாக ஸ்டார்ட் ஆக மாட்டேங்குது. இப்போ வந்து சாவி ஆஃபில் தான் இருக்குது, இங்கே பெட்ரோல் வந்துகிட்டே இருக்குது. இப்போது ஆன் பண்ணுறோம். ஆன் பண்ணோடனே இந்த மாதிரி தெரிக்குது. யூஸ்வலாக எல்லா வண்டியுமே ஆன் பண்ணோடனே ப்ரெஷர் அடிக்கணும், அதுக்கப்புறம் ஆஃப் பண்ணிட்டோடனே நின்றுடணும். அதே மாதிரி ப்ரெஷர் அடிச்சுட்டு ஆன்லேயே இருக்கும்போது கூட அப்படியே ஸ்டாப் ஆகிடணும். இந்த மாதிரி ஒழுவக்கூடாது. இது ஃபியூல் பம்பு தான் ப்ராப்ளம். இப்போ வேறு இன்னொரு வண்டி இருக்குது, அதோட டேங்கை இப்போது மாட்டி பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா வேறு XL100 BS6ஓட டேங்கை மாட்டியிருக்கோம். அதில் இருக்கிற ஃபியூல் பம்பு மோட்டர் இது போட்டிருக்கோம். இதில் எப்படி வேலை செய்யுதுன்றதை இப்போ பார்ப்போம். இந்த ஓஸை இப்போ நம்ம கழட்டுவோம். கழட்டியாச்சு. இப்போ வந்து இங்கே பார்த்தீங்கன்னா பெட்ரோலே வராது. இங்கே சாவி மேலே பார்த்தீங்கன்னா ஆஃபில் தான் இருக்கும், ஆனால் இங்கே பெட்ரோல் வராது. ஆஃபில் இருந்தாலும் ஆனில் இருந்தாலும் பெட்ரோல் வந்து ஊற்றக்கூடாது. இப்போது மேலே ஆன் பண்ணுறோம். இப்போது ஆன் பண்ணோன்னே பெட்ரோல் இந்த மாதிரி தெரிக்கணும். அதுக்கப்புறம் ஸ்டாப் ஆகிடும், அதுக்கப்புறம் ஊற்றாது. இப்போ பாருங்கள், மேலே சாவி ஆன்லேயே தாங்குது. திரும்பி ஆஃப் பண்ணுறோம், திரும்பி ஆன் பண்ணும்போது இந்த மாதிரி வரணும். இந்த மாதிரி வந்தால் தான் நம்மளுக்கு வந்து ப்ரெஷர் லீக் ஆகாமல் கரெக்டாக இன்ஜெக்டருக்கு போய் சப்ளை ஆகி அதுக்கப்புறம் வண்டி வந்து ஸ்டார்டிங் ப்ராப்ளம், இந்த அடைக்கிற பிரச்சனை இதெல்லாம் வராது. நம்ம ஒரு வண்டி ஸ்டார்ட் ஆகலை அடைக்குதுன்னும் போது முதல்ல ஃபியூல் பம்பு ப்ரெஷர் செக் பண்ணணும், அதுக்கப்புறம் இன்ஜெக்டரு, அதுக்கப்புறம் ஒன்று ஒன்றா செக் பண்ணிகிட்டே வரணும். இப்போ இந்த வண்டியை வந்து நம்ம இப்போ ஸ்டார்ட் பண்ணி பார்க்கலாம். முதல்ல ஒரு 2-3 வாட்டி சாவி ஆஃப் பண்ணி ஆன் பண்ணிக்குவோம். ஏன்னா ஃபியூல் வந்து ப்ரெஷர் வரணும். இப்போ மோட்டர் கழட்டி மாட்டினதால், இந்த டேங்கை கழட்டி மாட்டினதால் ப்ரெஷர் கம்மியாக இருக்கும். இப்போது வண்டியை ஸ்டார்ட் பண்ணலாம். இப்போது இந்த வண்டி கம்ப்ளைண்ட்டு, ஸ்டார்டிங் ப்ராப்ளம் கம்ப்ளைண்ட்டு இந்த ஃபியூல் மோட்டர்னால தான். நம்ம எல்லோரும் என்ன நினைப்போம், ஃபியூல் மோட்டர் இந்த ஓஸ் கட்டினோன்னா பெட்ரோல் தான் வருது அப்படின்ட்டு அதை கவனிக்காமல் விட்டுருவோம். ஆனால் இது ஃபியூல் மோட்ரு பம்பு தான் ப்ராப்ளம். இதை வந்து கவனித்து நம்ம இதை செய்யணும். இதை பார்த்துட்டு அதுக்கப்புறம் ப்ராப்ளம்னா எதை வேணாலும் நம்ம பார்க்கலாம் நண்பர்களே. இப்போ சரியாக இருக்குது. இப்போ இது வேறு, அந்த வண்டிக்கு வேறு ஃபியூல் பம்ப் வாங்கி போட்டு சரி பண்ணிடலாம். நன்றி நண்பர்களே. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கும் வரை உங்கள் நண்பன் ஆனந்த்.